Hi guys, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பீனட் ஷெல் வச்சு ஒரு போட்டோ ஃப்ரேம் தான் பார்க்க போறோம். அதனால நான் ஒரு கார்ட்போர்ட் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணிக்கலாம். கார்னரில் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ எந்த திக்னஸ்க்கு வேணுமோ அந்த திக்னஸ்க்கு பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டேன். இதில் நம்ம இப்போ நான் வரைஞ்ச ட்ராயிங் ஒட்டிக்கிறேன். இப்போ நம்ம பீனட் ஷெல் ஒட்டிக்கலாம். இது நான் ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இதுக்கு மேலே நம்ம வந்து க்ளூவும் வாட்டர் தண்ணியும் கொஞ்சம் கலந்து இதை வந்து நம்ம ஃபுல்லாக அது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் அது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். இது ஃபுல்லாக நான் க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இது கொஞ்சம் காஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் சில்வர் கலர் பெயிண்ட் அடிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த கலர் பெயிண்ட் பிடிக்குதோ அந்த கலர் பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியாச்சு. இது டபுள் சைட் டைப் வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க.